அனைவரும் கரகோஷங்களை அனுப்பி விருந்தினரை வரவேற்கவும். பலிபீடத்தில் வெட்டப்படுபவை ஆடுகள் தானே ஒழிய சிங்கங்கள் அல்ல. எனவே சிங்கங்களாக இருங்கள் என்று கூறி தமிழால் யாவரையும் வணங்கி துவங்குகிறேன். மனதை பக்குவப்படுத்தி இறைமை விதை விதைத்து இறையருள் பெற செவி வழியாக இறைவனுடன் ஐக்கியமாக இறைவணக்கம். அதனைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்துடன் இணைவோம். கல்வாரி மலையிலே கல் ஒன்று போக்குமா கருணை மகன் தோன்றினானே நூற்றாண்டு பதனமென திகழ்ப்ப
அத்திலகமுமே அத்திலக வாசனை போல் அணித்துலகும் இன்பமுர எத்திசையும் புகழ் வணக்க இருந்த பெரும் தமிழனங்கே செந்தம்மில் சொல்லெடுத்து யாழ் இசையமைத்து தமிழின் பெருமையை இனிதே இசைத்து வரவேற்பு நடனமாய் நல்கிட நடனம் இதோ. வரவேற்பு நடனம் நல்கிய மாணவிகளுக்கு நன்றி. செயலர் தந்தை, முதல்வர் தந்தை, சிறப்பு விருந்தினர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். உண்மையை என்றும் பேச செய்து ஊரார் அனைவரையும் போற்ற வைத்து என்றும் எம் நெஞ்சில் தங்கி ஏனியாய் எம்மை ஏற்றி ஐயம் பலவும் தீர்த்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றும் கல்வியில் என்றும் புகழுண்டு
கற்பதிலே நம் வெற்றி உண்டு என நம் அனைவரையும் ஊக்கப்படுத்தும் நம் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதல்வர் தந்தை அவர்களை வரவேற்புரை நல்கிட இனிதே அழைக்கின்றோம். The chief guest of the Christmas celebration, the founder chairman of Vidyagiri Group of Academic Institutions, the syndicate member of Alagappa University, officiating member of Alagappa University, Dr. Swaminathan, respected Father Chesaraj K. Christie, the secretary of the college, vice principal, Father George Fernandez and Mr. Arul Xavier, deans, head of the departments, Reverend Father Densing Rajan and Reverend Father Alexander Narkunam, the members of teaching and non-teaching faculty members, and my loving students. Filled with happiness and felicity, I am highly delighted in welcoming you for the celebration of Christmas. Christmas is not only a memory, remembering that God came as a human being and God always stays with us, and the human beings in turn should be elevated to the godly nature, embodied with happiness, joy, bliss, forgiveness, care, concern, compassion to the neighbor, and above all, being a human. It is a basic reason that every human being celebrates the birth of Jesus as the beginning of the humanity. It is a celebration beyond the boundary of religion, race, color, region, and linguistic differences. We have been benevolently blessed by God the Almighty for giving the presence of Dr. R. Swaminathan. He is a person par excellence. He has an indomitable position all over the state and outside the Tamil Nadu for his foresightedness, vision, and actualization of dreams. He is basically a mathematics teacher. He was a member of preparing the portions for mathematics subject. He was a former principal of Alagappa Matric High Secondary School, Karaikudi, and his hard work made a mushrooming of institutions, namely Alagappa Preparatory School, Alagappa Primary School, Alagappa Mandisari School, Alagappa Boys Hostel. He is a father of only one daughter, but to his credit, he has thousands of boys and girls as his children. He has a rich experience of 35 years as a teacher. He started his teaching career as a maths teacher in Kottayur Muthayya Alagappa Chettiyar Higher Secondary School. The school became a great academic institution in the state. He is also a great visionary. His vision and dynamism gave birth to Alagappa Academy CBC School, Alagappa Girls Matric High School, Alagappa Nursing College for Girls. There are a numerous non-academic activities taking place under his care. To sum up, he is a man who belongs to all. He is a well-known person to everyone. By birth, he is a Brahmin, but his religion is love and lifestyle is friendship. We have invited a highly valuable person and right personality for Christmas celebration. He is also a regular visitor to Pundimada Shrine and Annai Velangani Shrine, Velangani. On behalf of Ananda College family, I cordially welcome Dr. Swaminathan for Christmas celebration. Hearty welcome, sir. I am happy to welcome Father Secretary. He is a backbone of every effort and endeavor. It is our joy that he is always present with us and supports us. On behalf of student community and staff, I am very happy to welcome dear Father Secretary and deliver his words of blessings. Hearty welcome, dear Father Secretary. I am also happy to welcome the vice principals, deans, head of the department, faculty members, both teaching and non-teaching, and student fraternity for the Christmas celebration. The newborn Savior Jesus Christ brings us joy and victory from all the uncertainties, fear, and dangers, and giving a redeemed life as a Savior to born.
on behalf of Ananda College family, I wish you all a happy Christmas and grace-filled New Year 21-22. God bless you all. வரவேற்புரை வழங்கிய முதல்வர் தந்தை அவர்களுக்கு நன்றி. அச்சார் அறிவழி தீர்த்தல் அக்தொருவன் பெற்றான் பொருள்வை புலி என்ற கூற்றை நினைவு கூர்ந்து சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு பொன்துகில் அணிவித்து சிறப்பிக்க நம் கல்லூரியின் செயலர் தந்தை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பொன்தூகில் அணிவித்த செயலர் தந்தை அவர்களுக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து நினைவு பரிசு வழங்கிட நம் கல்லூரியின் முதல்வர் தந்தை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நினைவு பரிசு வழங்கிய முதல்வர் தந்தை அவர்களுக்கு நன்றி. அன்பின் தாயாகவும் அறிவின் ஒளியாகவும் பொறுப்பில் பிறந்து தன்னை புகழினால் உயர்த்தி நெருப்பில் பயின்ற பாவை நீவீர். மனதில் உறுதியும் வாக்கினிலே இனிமையும் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் சீர்பெற்ற ஞானமும் பார்ப்போற்றும் ஒழுக்கமும் அரும்பரிசு ஆயிரம் ஈதலின் பிள்ளைக்கு பெரும்பரிசு கல்வி என மாணவர்களை கல்வி ஒளியில் வழிநடத்திய நம் செயலர் தந்தை அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம். கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பல வகைப்பட்ட பெருமைகளை சுமந்து நிற்கும் முனைவர் ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கும் நமது கல்லூரி முதல்வர் அருட்பணி முனைவர் ஜான் வசந்தகுமார் அவர்களுக்கும் கல்வி துணை முதல்வர்கள் அருட்பணி ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸ் துணை முதல்வர் அருள் சேவியர் அனைத்து அருட்தந்தையர்கள் கல்வி புரவலர்கள் துறை தலைவர்கள் பேராசிரிய பெருமக்கள் அலுவலக பணியாளர்கள் இனிய மாணவ மாணவியர் உங்கள் அனைவருக்கும் எனது கிறிஸ்து பிறப்பு பெருவிழா மகிழ்வையும் இறை ஆசிரையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பிறந்திருக்கக்கூடிய பாலன் இயேசு யார்? இவரை நாம் பார்க்க முடியுமா? இந்த கேள்விகளெல்லாம் நமக்குள் எழும். இயேசு பிறந்து வளர்ந்து வாழ்ந்த சமயத்தில் அவரை பற்றிய பல தவறான புரிதல்கள் தப்பறை கொள்கைகள் அனைத்தும் பரவி கிடந்தன. இந்த இயேசு பாலன் என்பவர் கடவுளுடைய கடவுளாக எப்பொழுது ஆகின்றார் என்றால் அவருடைய திருமுழுக்கின் பொழுது அவர் கடவுளின் மகனாக கடவுளாக ஆகின்றார். இந்த இயேசு ஒரு அவதாரம். இந்து சமயத்தில் அவதாரம் என்ற அந்த வார்த்தை பரவலாக பயன்படுத்தப்படும். எனவே கடவுள் இந்த இயேசுவாக அவதரித்தார். தந்தையாம் இறைவனே இந்த இயேசு. இப்படி பல வகையான தப்பறை எண்ணங்கள் தப்பறை கொள்கைகள் பரவி கிடந்த சூழல். நற்செய்தியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்கின்றது. அதில்
ஆபிரகாமிற்கு ஈசாக் பிறந்தார் என்று தொடங்கி பிறப்பின் கால அட்டவணை வரிசைப்படுத்தப்படும். அது திருப்பலியில் ஒரு நாள் இந்த நவநாட்களில் வாசகமாக கொடுக்கப்படும். ஏறக்குறைய அதை வாசிக்கும் போது எல்லாருமே கொட்டாவி விட்டுருவாங்க. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் நம்மளுக்கு என்னடா தொடர்பு இருக்குது, இவருக்கு இவர் பிறந்தார், அவருக்கு அவர் பிறந்தார்னு இருக்கே அப்படின்ட்டு. ஆனால் அதில் திரு அவையினுடைய ஒரு முக்கியமான நோக்கம் இருக்கின்றது. லூக்கா நற்செய்தியில் அந்த அட்டவணையின் இறுதி பகுதியில் என்ன குறிப்பிடப்படுகின்றது என்றால், இறுதியாக சூசையப்பர் பிறந்தார், ஆபிரகாமில் தொடங்கி இறுதியாக சூசையப்பர் பிறந்தார் என்று கூறிவிட்டு மரியாளுக்கு இயேசு பிறந்தார் என்று, சூசையப்பருக்கு இயேசு பிறந்தார் என்று அங்கு குறிப்பிடப்படுவதில்லை, மாறாக மரியாளுக்கு இயேசு பிறந்தார் என்று குறிப்பிடப்படுகின்றது. இப்படி குறிப்பிடப்படுவதனுடைய அந்த நிறையா எல்லாருக்கும் இது புரியாது. இப்போ சொன்னாலும் பொதுவாக அந்த நற்செய்தி வாசித்து பழக்கம் உள்ளவர்களுக்கு தெரியும், மரியாவுக்கு ஒரு அற்புதமான முறையில் இயேசு பிறந்தார். இது வந்து சாதாரண ஒரு வழக்கமான ஒரு பிறப்பு அல்ல என்பதும், அன்னை மரியாள் சிறப்பான முறையில் தேர்வு செய்யப்பட்டு தூய ஆவியானவரால் இறைவனால் அவர் இந்த இயேசு பிரானிற்கு தாயானார் என்ற ஒரு செய்தி நாம் அறிந்தது. இதன் மூலம் நமக்கு என்ன சொல்லப்படுகின்றது என்றால், முழு மனிதனும் முழு தெய்வமும் ஆனவர் இந்த இயேசு பாலன். ஃபுல்லி ஹியூமன் இஸ் ஃபுல்லி டிவைன். இந்த தெய்வம் ஒரு மனிதனாக அவதரிக்கின்றார், மனிதனாக முழுமையாக வாழுகின்றார். பாடல் ஒன்று இருக்கும், மனிதன் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாழ வேண்டும் என்று. அதில் என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் உண்மையிலே இருந்தால் அவர் மனுஷனாக பிறக்கட்டும், நான் படுற கஷ்டத்தை பூரா அவர் அனுபவித்து பார்க்கட்டும் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இவர் எந்த ஒரு மனிதனும் படாத அனைத்து வேதனைகளையும் அனுபவித்த ஒரு மனிதன், அதே சமயத்தில் அவர் ஒரு தெய்வம். இந்த தெய்வம் ஒரு சமயத்தவருக்காக பிறக்கவில்லை, ஒரு மொழியினருக்காக பிறக்கவில்லை, ஒரு ஆதிக்க வர்க்கத்திற்காக பிறக்கவில்லை, குறிப்பிட்ட யாருக்காகவும் பிறக்கவில்லை, இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்காகவும் ஒவ்வொரு உயிர்களுக்காகவும் பிறந்தவர் என்பதை அறிகின்றோம். அன்புக்குரியவர்களே, இறைவனின் பிறப்பு ஏரோது என்ற அரசனுக்கு மறைக்கப்படுகின்றது, மறுக்கப்படுகின்றது. இயேசு பாலனை பற்றி அறியாத இடையர்களுக்கு முதன் முதலாக உங்களுக்காக ஒரு மீட்பர் பிறந்துள்ளார் என்று அறிவிக்கப்படுகின்றது. இயேசுவின் பிறப்பு இந்த சமுதாயத்தில் அடையாளமின்றி இருக்கக்கூடிய, பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய முன்னுரிமையாக, அவர்களுக்கு உரியவராக இயேசுவின் பிறப்பு செய்தி அறிவிக்கப்படுகின்றது. இன்று நாம் இயேசுவை கண்டுகொள்ள வேண்டுமென்றால், இந்த இடையர்களை போன்று எளிமையானவர்களாக, சிம்பிளிசிட்டி, எளிமையானவர்களாக, யதார்த்த சிந்தனை கொண்டவர்களாக, நல்லதை கண்டுகொள்பவர்களாகவும் அதை ஏற்றுக்கொள்பவர்களாகவும் வாழ்கின்ற சூழலில் இந்த ஆண்டவனை நமக்கு உரியவர்களாக ஆக்கிக்கொள்ள முடியும். இந்த இடையர்களில் எல்லாருக்கும் இந்த தெய்வீக ஆசீர் கொடுக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இந்த சூழலில் புதிய ஆண்டினை 2022 என்ற புதிய ஆண்டினை துவங்க காத்திருக்கின்றோம். இயேசு பாலனின் ஆசி இங்கு இருக்கக்கூடிய தலைவர், முதல்வர், பேராசிரியர் குலாம், அன்புமிகு மாணவ மாணவியர்களாகிய
உங்கள் அனைவரையும் அவருடைய தெய்வீக அருள் இடையர் குலாமை நிரப்பியது போல உங்களையும் நிரப்பி உங்களுக்குள் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்கள் கஷ்டங்கள் நிறைவேறாத காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற செய்யக்கூடிய இறைவனின் ஆசியாக இயேசுபாலன் உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பிறக்க வாழ்த்தி வாய்ப்பிற்கு நன்றி தெரிவிக்கின்றேன். நன்றி. வாழ்த்துறை வழங்கிய செயலர் தந்தை அவர்களுக்கு நன்றி. சக்கரம் போல் சுழன்று உழைத்தாலும் சந்தையில் சிந்திடும் சளிப்பை கண்டு அன்பேனும் மலையால் நலைந்திட்ட பூச்செண்டு கொண்டு தடமாறும் தருணங்களின் தாவி வந்து அனைவரையும் காத்திடும் இவர் எங்களின் தவிக்கை. அனைவரின் நலனுக்காக பாடுபடும் நம் சிறப்பு விருந்தினர் முனைவர் ஆர். சுவாமிநாதன் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கின்றோம். Most revered secretary of this esteemed institution, Father Christie, most respected principal, Father John, Dr. John Vasant, respected vice principals, deans, learned professors, members of the administrative staff, dear students, ladies and gentlemen, it gives me immense pleasure and happiness and joy to be here today morning on this most auspicious celebration, the Christmas. At the outset, let me greet each one of you Merry Christmas and advance Happy New Year 2022. The whole of the world is celebrating Christmas with joy and splendor. All over the world, lightings, illuminations, when stars in the birth of, from the birth of the December month, whenever the birth of December month takes place, we can see a lot of activities around all of us in jubilant mood to welcome Jesus Christ. One thing, as rightly pointed out by our Secretary Father, that it is not only mere celebrating Christmas. What that the God incarnate, Avadaram Sunar, the God incarnate, Jesus Christ, have propagated, that we must have to adhere. There may be many religions, but there is one, only one religion propagated by Jesus, is the religion of love. There may be many castes, but there is one caste, the caste of humanity. There may be many languages, but there is only one language, that is the language of heart. There may be many God, but He is omnipresent. He is present everywhere. That is what Jesus propagated. We must all adhere to the spirit of unity.
Where there is unity, there will be purity. Where there will be purity, there will be divinity. This is what that we have to practice. I am very happy that this college, located here in the most rural part, to fetch education to the children in and around this area 2 decades back with a very lofty aim to educate. Students, parents, society must have to take this and utilize to the optimum level. Students, you must remember those who are all in estimable positions, your professors, your principal, myself, all top-notch leaders who are all in very high estimable position, where students like you, they have not jumped into that seat directly. They have also experienced the student's age. They were students like you. Likewise, your turn will also come in the future. You will have a big say in the future. You have a lot of things to achieve. The younger generation, especially those who are in the 21st century, those who are all friendly with technology, you have a very long innings to play in the future. You are like Himalayas. You are like Himalayas. You are not inferior to anyone. You are like sun, that you will not get affected by cold. You are like sky, that it will not shrink. You are like ocean, that it will never take rest. These are all the duties of the youth. You are such a powerful people of our country. You have a long way to go and you have a lot of things to achieve in the future. And as of now, your responsibility as students is to acquire more knowledge. That is why all-round knowledge, that is why institutions are conducting such meetings, such congregations, such functions, seminars, webinars, lot of things. That is a great opportunity for you. You can gain knowledge in that. The knowledge that you obtain, you have to put into action. Knowledge without action is useless, dangerous. Nowadays, there are many action without knowledge, you can see, in this world. Unfortunately, there is a diverse between knowledge and action. There has to be a fusion between knowledge and action. That is what is required. The knowledge that you gain, you have to apply. Your future is more competitive. You must have that application skill. You must develop within yourself the application skill. Otherwise, you can simply sit at home and you can acquire degree. You can acquire a lot of degrees sitting at home nowadays. Why you are coming to educational institution? That it provides you ample opportunity, ample avenues are there, ample scope, many resources, resourceful professors are there. You must have to utilize all this opportunity and should not leave any stone unturned.
So that is why I am insisting that you must acquire such a knowledge with action, with skill, which will be really useful to you practically in the long run. Action without knowledge is dangerous. I am reiterating again and again. Just like science without discrimination is dangerous. We have science. How it is being used, people invent atom bombs and all. If we use that for a destructive purpose, it is dangerous. So we have to use science properly, science without discrimination. You have smartphones, you have internet facilities. How it is being used by you? Now that in those days we are fall short in communication, in fall short in getting acquiring informations, now it is handy when you switch on and go to Google, you can get any sort of information where you can acquire knowledge. So science without discrimination, music without melody, if you sing such a nice music that they have presented at the beginning of this program, music without melody, politics without principle, commerce without morality are highly dangerous. So you must think, you must have to think, you must be a think tank. You must think aloud, think lofty, aim high, don't aim low. Aiming low itself is a crime. So you must aim high, you must practice this as students. So it is, I can see good discipline here, because discipline is the hallmark of education. Discipline is the hallmark. When you are educated, you must conduct yourself in such a way that you must be an exemplary personality. This institution is fostering you. This institution, you must always be grateful, and you must extend your gratitude to the institution. That is what you have to practice when you grow. So such a nice function, and it is a Christmas function. Even though it is Christmas function, I have taken a different diversion and spoke to the students with the permission of the chair. Christmas vira in the December madam ulagam muluvadum ulla makkal anaivaralum kondadapadum or vira Yesuvin piranda dinathai ninaivu koorum vagaiyil கிறிஸ்மஸ் பெருவிழா பெருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த கிறிஸ்மஸ் திருநாளை பரிசுகள் மற்றும் வாழ்த்துக்கள் குடில் அலங்கரித்தல் என உற்சாகமாக மக்களால் கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்மஸ் விழா கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்லாது அனைத்து மக்களுக்கும் கொண்டாடப்படும் ஒரு புனித விழாவாகும். இட் இஸ் நாட் அலோன் ஃபார் த கிறிஸ்டியன்ஸ், இட் இஸ் த கிறிஸ்மஸ் இஸ் ஃபார் த என்டையர் மேன்கைண்ட். அமைதிக்கான வழியை அடையாளம் காட்டியவர் இயேசுபிரான். எளிமையாக பிறந்து ஏற்றமிகு உயர்ந்த வாழ்விற்கு வழிகாட்டியவர் இயேசு. அதனால்தான் இந்த விழா மிகுந்த மகிழ்ச்சியுடன் மற்றும் ஆனந்தத்துடன் கொண்டாடப்படுகிறது. ஒளிமயமான இறைவனே உலகை தேடி வந்த நாளாக இந்த கிறிஸ்மஸ் விழா அமைகிறது. இயேசு மக்கள் அனைவருக்கும் அன்பு, நீதி, சமத்துவம் ஆகியவற்றை கடைபிடித்து அனைவருக்கும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று வலியுறுத்தியவர். ஒரு துளி நீர் தனியாக இருக்கும்போது
அது விரைவில் ஆவியாகி யாருக்கும் பயன்படாது. ஆனால் அதே ஒரு துளி நீர் ஒரு அருவியில் விழும்போது அனைவருக்கும் பயன்படும் ஒரு பொருளாக மாறுகிறது. அதுபோல் உலக மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் மற்றும் ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் என்பதற்கு வழிகாட்டியவர் இயேசு. இந்த கிறிஸ்மஸ் விழாவை ஒரு பண்டிகையாக மட்டும் கொண்டாடாமல் இயேசு நமக்கு போதித்த அன்பு, ஒழுக்கம், தியாகம், ஒருமைப்பாடு ஆகியவற்றை கடைபிடித்து சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் அனைவருக்கும் வாழ வேண்டும் என்பதை நாம் உணரும் ஒரு நிகழ்வாக இந்த விழா இருக்க வேண்டும். இந்த கிறிஸ்மஸ் விழா நமக்கு சொல்லும் செய்தி, இந்த இயேசுவின் பிறந்த தினத்தில் ஒவ்வொரு மனிதனையும் முழு மனிதனாக இயேசுவின் சாயலாக பார்க்கும் மனோநிலை நம் அனைவரிடம் பிறக்க வேண்டும் என்ற உறுதியுடன் இந்த விழாவை நாம் கொண்டாட வேண்டும். அனைவருக்கும் எனது இனிய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பிறர் மகிழ்ச்சிக்காக தன்னை வருத்துபவன் கலைஞன். இசையோடு அசைக்கும் பெரும் கலை நடனம். அக்கலையை உயிர்ப்பிக்க வருகின்றனர் எம் கல்லூரி மாணவிகள். Thank you.
மாட்டு குடிலில் பிறந்த குழந்தையின் குரல் கேட்குது வானத்திலே இறையருளில் ஒளி வீசுது இது என்ன அற்புதமோ அடடா அடடா இது என்ன அற்புதமோ மொழியனின் தாய்மொழியில் அன்னை தமிழை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். என் நன்றி கொன்றாருக்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகர்க்கு என்ற வள்ளுவரின் வாக்குக்கிணங்க நன்றி நல்கும் தருணம் இடம். முதலில் இவ்விழா சிறப்பாக நடைபெற ஆசி வழங்கிய
இறைவனுக்கு எனது நன்றியை காணிக்கையாக்கிறேன். இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்ததோடு மட்டுமல்லாமல் தங்களின் பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு நல்ல கருத்துக்களை எம் மாணவர்களுக்கு வழங்கியமைக்காக சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எதையும் மறுக்காமல் தாங்கள் செய்யும் நல்லறம், அதுவே எங்கள் வெற்றிக்கு கிடைத்திட்ட இயற்கை உரம். தங்களின் தார்மீக அன்பால் தாளாட்டி மாணவருக்கு நல்ல கருத்துக்களை வாழ்த்துறையாய் வழங்கிய எம் கல்லூரியின் செயலர் தந்தை அவர்களுக்கு நன்றியை உயிர்த்தாக்குவதில் அகமகிழ்கிறேன். இன்சொலால் ஈரம் அலை படிது இளவாம் செம்பொருள் கண்டார் வாய் சொல் என இனிதே வரவேற்புரை வழங்கி மாணவர்களை வெற்றி பாதையில் அழைத்து செல்ல முயலும் நம் கல்லூரியின் முதல்வர் தந்தை அவர்களுக்கும் தந்தை அவர்களுக்கு என்றும் துணையாயிருந்து செயல்பட்டு வரும் துணை முதல்வர்களுக்கும் மற்றும் அருட்தந்தை அனைவர்களுக்கும் என் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். உயர்கல்வியும் உன்னத அறிவும் பயன்பெற பல்கலை ஞானமும் பெற்று மாணவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் நலனுக்காகவும் என்றும் பாடுபடும் எம் பேராசிரியர் பெருமக்களுக்கு நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். கல்லூரி இயங்க உழைக்கும் அலுவலக பணியாளர்களுக்கு அனைவருக்கும் என் நன்றியை நல்கிறேன். இவ்விழாவை சிறப்பாக எடுத்து நடத்திய வணிகம் மற்றும் கணினி பயன்பாட்டு விலைத்துறைக்கும் மற்றும் கலைத்துறைக்கும் பொறுமையுடன் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.